நம்ம சுட்டீஸ் கிச்சனில் எப்படி சுகர் பவுடர் செய்யணும்னு பார்க்க போகிறோம். அரசி அவர்களே, ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு சுட்டீஸ் கிச்சன். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஹெர்பல் சாக்லேட் செய்ய போகிறோம். இதில் நம்ம நிறைய ஹெர்ப்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து த்ரோட்டுக்கு ஹெல்த்தி, அதுக்கப்புறம் த்ரோட்டுக்கு ரிலீஃப் தரும். இப்போ வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஹெர்பல் கேண்டிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 1/4 கப் ஹனி, half lemon, 1/4 கப் சுகர், 1 ஸ்பூன் துளசி பொடி, அதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி. நான் வந்து 200 ml வாட்டர் வச்சுருக்கேன். அது நம்ம வந்து பாயில் பண்ணிக்கலாம். இது நம்ம பாயில் பண்ணி 1/4 வந்து ரெடியூஸ் பண்ணணும். நாங்கள் ஏற்கனவே இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வாயில் போடுவோம், இது மட்டும் வாயில் போடல. சரி, குட்டி பீஸா தேடுறா. காருதா? காரில். இப்போ நாங்கள் இஞ்சி இடிச்சாச்சு. தண்ணி கொதிக்குது. நம்ம இஞ்சியை வந்து தண்ணியில் போடலாம். நம்ம இப்போ வந்து துளசி பொடி வந்து இந்த மிக்சர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பேஸில் ஆட் பண்ண போகிற இது வந்து ஆப்ஷனல், அதான் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்போ சொல்லலை. இருக்கும். நம்ம வந்து 1 டீஸ்பூன் துளசி பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பேசில் போட்டுக்கலாம். பேசில் வந்து ஒரு துளசியோடைய ஒரு வெரைட்டி. உங்களுக்கு ஃப்ரெஷ் துளசி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பேசில் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். அது இருக்குன்னு சொல்லிட்டேன். இது நம்ம வந்து 50 ml வர வரைக்கும் நம்ம சுண்ட விடணும். அப்போ தான் இதோடைய சாரெல்லாம் வந்து இந்த தண்ணியில் வந்து இறங்கும். இது நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். சுகர் ஆச்சா ரெடியா? நம்ம சுட்டீஸ் கிச்சனில் எப்படி சுகர் பவுடர் செய்யணும்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்வார்? சுகர் அரைச்சா போதும். சுகர் அரைச்சா போதும். வாயிலையா? மிக்சியில். மிக்சிலையா? தேஜஸ்வி, நீ தான் டேஸ்ட் பண்ணுவேன். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லு. காருது. நம்ம இப்போ சுகர் போட போகிறோம். பாதி சுகரை காணா? மாயபல்தான். சரி, நம்ம இப்போ வந்து சுகர் போட போகிறோம். சுகர் போட்டு இப்போ நான் வந்து சுகர் போட போகிறேன். சுகர் போட்டு நம்ம தண்ணி ஊற்றுவோம். சுகரில் தண்ணி ஊற்ற மாட்டோம், இந்த சாறு ஊற்றுவோம். ஆமாம், சார் 1 பிஞ்ச் ஊற்றுவோம். 1 பிஞ்சில் எல்லாமே ஊற்றுவோம். நம்ம ஃபில்டர் பண்ண சாறு வந்து இந்த சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த தேவையில்லையே, ஏன்னா சார் போட்டோன்னே அதை கிண்டிடும். லைட்டாக சுண்டிடுச்சு. நம்ம இதில் லெமன் ஆட் பண்ணிக்க போகிறோம். போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சுண்டா இருக்கலாம். இப்போ வந்து 60 ml ஹனி எடுத்துருக்கோம். ஆனால் நம்ம 30 ml போட்டுக்கலாம். இது நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மிக்சரை வந்து ட்ராப்பாக வந்து இந்த பட்டர் ஷீட்டில் விட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பண்ணியிருந்த மிக்சர் வந்து நாங்கள் ட்ராப்ஸாக போட்டுட்டோம். இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் பவுடர் வந்து மேலே தூவி விடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ட்ரை ஆயிடுச்சு. அதனால நம்ம இந்த ரோட் கேண்டியை எடுத்து வந்து பவுலில் போட்டுக்கலாம்.
நம்மளோட ஹெர்பல் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எப்பவுமே கையில் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வெளியே போகும்போதெல்லாம் வந்து சாப்பிடலாம். த்ரோட் வலிக்கலனாலும் இது சாப்பிடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ஹெர்பல் ஃப்ளேவர்லாம் வருது. அதுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர்லாம் அந்த ஹனி ஃப்ளேவர் வருது. லைட்டாக காரமாக இருக்கும். ஜிஞ்சர் ஹனி ஃப்ளேவர்லாம் வருது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்கு. மறக்காமல் சாப்பிடுங்க. பாய் பாய். ராஜமாதா சரா ராஜமாதா என்னது குயின் அரசி அவர்களே, அந்த அம்மாமான பேர். நீ பேசுறது வந்து காதுல விழ மாட்டுது அப்படின்றாங்க. I have great memory. 1 teaspoon துளசி பொடி. அதுக்கப்புறம் பொடியா? தேவையான யாரை பிடிக்கணும்? பொடி பொடி துளசி பொடி. ஓகே. இஞ்சி மட்டும் தேவையா? தேஜஸ்வி. சரி சாரி முடியா. தேவையான இன்கிரீடியன்ஸ் என்ன சொல்றதுக்குள்ள நீ 1/4 சொல்லு. நம்ம இப்படி வந்து வா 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 அப்படி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம இஞ்சியை பேஸ்ட் ஆக்கிக்கணும். இஞ்சி பேஸ்ட் ஆக்கிக்கணுமா? பேஸ்ட் ஆக்கி சட்னி அரைக்க போறியா? நைனா ப்ளீஸ். இப்போ நம்ம அந்த என்னன்னா அக்கா வந்து கீழே வந்து எடுக்கணும். அக்கா மேலே வச்சுட்டு நீ எடுக்கிற. ரெண்டு தோசை ஊற்ற போறியா? இது வந்து சால்ட் சுகர் போட போகிறோம். சால்ட் போட்டு கொஞ்சம் புளியை போடு, மிளகாத்தூள் போடு, குழம்பாயிடும்.